சீனாவோட திபெத் பகுதியில யார்லுங் சாங்போ அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு கிராண்ட் கேனியான் இருக்கு. அதாவது மில்லியன் கணக்கான ஆண்டுகளா இயற்கையாவே பாறைகளோட அடுக்குகளால உருவான ஒரு மிகப்பெரிய பள்ளத்தாக்கு தான் கிராண்ட் கேனியான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இயற்கையாவே அமைஞ்ச ஒரு மிகப்பெரிய பள்ளத்தாக்கு தான் சீனாவோட திபெத் பகுதியில் இருக்கிற இந்த யார்லுங் சாங்போ கிராண்ட் கேனியான். இந்த பள்ளத்தாக்கோட ஆழம் 5300 மீட்டர்ஸ், அதாவது 17490 அடி. ஆனா இன்னும் சிலர் இந்த பள்ளத்தாக்கோட ஆழம் 5500 மீட்டர்ஸ், அதாவது 18000 அடி அப்படின்னு சொல்றாங்க. இந்த பள்ளத்தாக்கோட நீளம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 500 கிலோமீட்டர்ஸ், அதாவது 310 மைல். இந்த யார்லுங் சாங்போ கிராண்ட் கேனியனோட ஆழமும் நீளமும் யூஎஸ்ல இருக்கிற கிராண்ட் கேனியனை விட அதிகம்னு சொல்றாங்க.